ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, என்னுடைய சனாவை வந்து ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சு டூ வீலரில் ஜம்முன்னு ஃப்ரண்ட்டில் உட்காந்துப்பாரு. இதை பாரு சனா, நீ பார், இதை பார் வீடியோ எடுத்துன்னு இருக்கேன் பாரு எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்க ஹாய் சொல்லு. இதை பாரு சனா, இதை பாரு ஜம்முன்னு உட்காந்து வர்றாருங்களா. அவர் எங்கே போனாலும் அப்படியே கூடவே வந்து வான்னு சொன்னாக்கா ஏறி உட்காந்துருவார். ஜம்முன்னு வராது. ட்ரைனிங் கொடுக்கணும். நம்ம ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா தான் அவர் வந்து அந்த மாதிரி இதில் சீட்டில் உட்காந்துட்டு வர்றாரு. சீட்டில் வந்து உட்காந்து வர்றாரு. நான் உட்காந்துக்கிற சீட்டில் ஃப்ரண்ட்டில் அதே மாதிரி அவர் உட்காந்து வர்றாரு. ஓகே, பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய்.